வரல. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप कदा मया ददाति स्वपदातिकम्. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नाम्नि नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. हरे कृष्णा. நீங்க மல்லிகா மாதாஜி ஷேர் 15 167 மாதாஜி 15 ஹரே கிருஷ்ணா 15 167 மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மீன்வைல் என்ன என்ன படிச்சிட்டு இருக்கோம் நம்ம? என்ன என்ன படிச்சிட்டு இருக்கோம்? என்ன இது பண்றோம் நம்ம வந்து என்ன படிச்சிட்டு இருக்கோம்? முராரி குப்தா கதையை முடிச்சோம். இப்போ யார் கதையை பேசிட்டு இருக்கோம்? வாசுதேவ தத்தா. வாசுதேவ தத்தா is an incarnation of பிரகலாத் மகாராஜ் மாதாஜி. ஹரி ஹரி பிரகலாத் மகாராஜ். ஓகே. பிரகலாத் மகாராஜ் பெரும்பாலும் என்ன பண்ணாரு? அந்த நவ பக்தியில என்ன பண்ணாரு? ஸ்மரணம் பண்றாரு. ஓகே. இப்ப வந்து நம்ம ஷேர் பண்ற வரைக்கும் குயிக்கா நம்ம வந்து வைதி என்ன சாதனை பண்ணிட்டு இருக்கோம்? வைதி பக்தி சாதனம் மாதாஜி. வைதி சாதனை பக்தி, ரைட்? வைதினி சாதனை பக்தியில நிறைய அஃப்கோர்ஸ் நம்ம 9 ப்ராசஸஸ் 9 டிவோஷன் இதெல்லாம் ஒரு சைட்ல வைங்க. 2 கிளாசிஃபை ஆகுது, ரைட்? அந்த 2 பிராட் கிளாசிபிகேஷன் ஆஃப் வைதி சாதனை பக்தி என்ன? 2 ஃபாலோ பண்ணணும். கேள்வி கேளுங்க மாதாஜி. வைதி சாதனை பக்தியில இருக்கும், நம்ம அங்கேயே இருக்கலாம், அடுத்ததுக்கு அப்புறம் போலாம். அதுல 2 ப்ராட்லி கிளாசிஃபை பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொஞ்சம் திங்க் பண்ணீங்கன்னா வந்துடும். நம்ம செய்யற வைதி சாதனை பக்தியில 2 டைப் ஆஃப் 2 கேட்டகரைசேஷன் சாஸ்திரத்துல சொல்லி இருக்கிற மாதிரி செய்யறது. அது ஒண்ணு. இன்னொன்னு சாஸ்திரத்தை சொல்லாத மாதிரி செய்யணுமா? இல்ல மாதாஜி, சாதனா ரொட்டீன் சாதனா. ரொட்டீன் சாதனா. வெயிட், நோ ப்ராப்ளம். ரொட்டீன் சாதனா இஸ் பர்ஃபெக்ட். இது ஒரு பியூட்டிஃபுல் பாயிண்ட். இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற வேணும் எனக்கு. ரொட்டீன் சாதனையே நம்ம 2 கேட்டகரியில பண்றோம். அதாவது பகவத்கீதா, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? அது என்ன கேட்டகரியில வரும்? யாரோ ஒருத்தங்க ஆன்சர் சொன்னாங்க உள்ள. ஏதோ ஒரு மாதாஜி சைலண்டா. பக்தி கேட்டகரியில வரும். எந்த விதிபதி? ஸ்ரவணம் இஸ் a process. என்ன விதி? சாஸ்திர ஞானம். அது வந்து சாஸ்திர ஞானப்படிதான் எல்லாமே பண்ணணும். சோ நம்ம சாஸ்திர ஞானத்தை வச்சுதான் நம்ம எல்லாமே பண்ணணும். நம்ம வந்து ராகானுகா பக்தி நம்மளுக்கு இல்ல. சோ விதி சொன்னாலே சாஸ்திர ஞானம் வச்சுதான் பண்ணணும். ஆனா இந்த 2 வந்து எந்த பர்டிகுலர் நம்ம 2 விதிகள் இருக்கு. ஒண்ணு வந்து பாகவத் விதி, இன்னொன்னு என்ன?
பஞ்சராத்திர வித்யா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச். இப்போ தான் சொன்னாங்க. யார் சொன்னது இப்போ? இப்போ ஆன்சர் பண்ணு. லலிகண்ணன் மாதாஜி. எனக்கு ரொம்ப பிடிச்சது லலிகண்ணன் மாதாஜி. வாய்ஸே கேட்காது, பட் கரெக்ட் டைம் ஷில் அப்பியர். பாகவத விதி அண்ட் பஞ்சராத்திரி கவிதி. லல்லிகண்ணன் மாதாஜி, சரவணாத் பிரபு எல்லாம் சொல்லலைன்னா பிரச்சனையே இல்லை, ஏன்னா அவங்க நியூவா வந்திருக்காங்க. கலாவதி மாதாஜி, பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, புஷ்பம் மாதாஜி, ஜெயந்தி, கலா, இவங்க விஜயகுமாரி மாதாஜி சொல்லலைன்னா கஷ்டமா இருக்கு எனக்கு. ஏன்னா 2 நிமிஷம் முன்னாடிதான் மல்லிகா மாதாஜி கிளாஸே எடுத்தாங்க. என்ன 2 விதிகள் ப்ராசஸ் பண்றோம் அப்படின்னா பஞ்சராத்திரிக விதி அப்படின்னு. ஸோ பேசிக்லி நம்ம ஃபாலோ பண்றது வைதி சாதனைகள், சாஸ்திரங்களை வச்சு எஸ், பட் சாஸ்திரங்களை வச்சு நான் நிறைய ஃபாலோ பண்றேன்னு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க நிறைய பேர். அப்ப நம்ம ஸ்ட்ரிக்ட்லி ஃபாலோ பண்றது பாகவதி விதி அண்ட் பஞ்சராத்திகா. சரவணாத் பிரபு சொன்னது ரொம்ப க்ளோஸ். அதை வச்சு நம்ம டைமோட ஃபாலோ பண்றோம், அதாவது பெர்ஃபெக்ஷனா ஃபாலோ பண்றோம். பட் யார் சொன்னதை விட நீங்க சொன்ன இன்னொரு பாயிண்ட்டும் எல்லாரும் சொன்னது கரெக்ட், சாஸ்திரப்படி. பட் என்ன விதிகள் ஃபாலோ பண்றோம்? சாஸ்திரப்படி நிறைய விதிகள் இருக்கு. அதாவது கர்ம காண்டாக்கும் விதிகள் இருக்கு. நான் வந்து இது சரி, என்ன சொல்றீங்க, சாஸ்திரம் சொல்றது, வேதங்கள் சொல்றது வச்சுதான் கர்ம காண்டாக்களும் செய்யப்பட்டிருக்கு. அதாவது நான் இந்த கர்மம் பண்ண, பிராயச்சித்தமும் அது வச்சிருக்கு, ரைட்? அதனால நீங்க பாத்தீங்கன்னா நயத்த கர்மா, நெய்மித்திக கர்மா, அதே மாதிரி பிராயச்சித்த கர்மான்னு நிறைய கேட்டகரி இருக்கு. எல்லாமே வேதங்கள்ல வரும். ஆனா நம்ம ஃபாலோ பண்றது பாகவத விதி அண்ட் பஞ்சராத்திரி விதிப்படி பண்ணுவோம். அது என்ன பண்ணலாம் அப்படின்னு இவர் என்னெல்லாம் ஃபாலோ பண்றாரு நம்ம உள்ள போலாம், ரைட்? ஆமா, சபார கிருஷ்ண பக்தி ரகுநந்த ஹைதா ஆத ஏவ பித ரகுநந்த ஆமார நிஷ்சிதா. ஹரே கிருஷ்ணா, படிங்க வந்து. ஹரே கிருஷ்ணா. யாரும் படிக்கல, நான் வாசிக்குவா மாதாஜி. கலாவதி மாதாஜி படிச்சுட்டு கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி படிச்சுட்டு ஹோல் கிளாஸ் ரன் பண்ணுங்க மாதாஜி. நான் வந்து தப்பான ஸ்லோகம் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன், மாத்திக்கிறேன். ஆமா, நான் கூட அதான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நம்ம 168 மாதாஜி. மாதாஜி 167. கலாவதி மாதாஜி ஸ்டார்ட் பண்ணிட்டு மத்த எல்லாரும் கிளாஸ் நடத்துங்க. ம். 67 படிக்கவா மாட்டேன். ब्रह्मांड जीवेरा तुम्ही वांचिले निष्ठारा विना पात्पा भोगे हा बेसाभार उद्धारा. ब्रह्मांड जीवेर तुम्ही वादिले निस्तारा வீணா பாபா போகே ஹபே சபாரா உத்தாரா. நீங்கள் அகிலத்தில் உள்ள எல்லா உயிர்வாளிகளையும் விடுவிக்க விரும்பினால் அவர்களது பாவங்களுக்கான துன்பங்களை நீங்கள் அனுபவிக்காமலேயே அவர்கள் அனைவரையும் விடுவித்து விட முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So Brahmanda Jivera Tumi Vanchile Nishtani Vina Papa Bhoge Habe Sabara Uddhara. Right? So basically translation போங்க மாதாஜி, ஒரு செகண்ட். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்க மல்லிகா மாதாஜி. இப்ப என்ன சொல்றாருன்னா அவரோட கண்டினியூவேஷன், ரைட்? நீங்க வந்து உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே வந்து லிபரேட் பண்ணணும்னா எல்லாருமே வந்து என்ன ஆகுது, அவங்க எல்லாம் டெலிவரி ஆகிறாங்கன்னா எந்த இதுவா இருந்தாலும் அந்த பாவத்தை நான் ஃபுல்லாவே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அத வந்து இவர் சொல்றாரு. இவர் வந்து சைத்தன்யா என்ன ரிப்ளை பண்றாரு, இதுதான் உன்னோட ஆசையா இருந்தா அப்பனா எல்லாருமே டெலிவர் பண்ணிடுறேன், ஆனா நீ வந்து அந்த பிரச்சனைகள்லயும் பாவங்களையும் ஏத்துக்க வேணாம் அப்படின்னு. இட்ஸ் ஜஸ்ட் அ கான்வர்சேஷன். நடக்குதா இல்லையானா நம்ம நடந்ததான் நம்ம இங்க இருக்க மாட்டோம், அது வேற விஷயம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. समर्थ नागे कृष्णा तारे सर्व बाला நான் சொல்லட்டா? ஆசாமனாய கிருஷ்ணா தாரி சர்வ பாலா தோமா கே வாவ கேனே புன் ஜெயதே பாப பாலா. समर्थ नागे कृष्णा तारे सर्व बाला तोमा के वाके ना पुंज पुंजै बे बाप பாலா. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணர் எல்லா சக்திகளையும் கொண்டவர் என்பதால் அவர் திறமையற்றவர் அல்ல. மற்ற உயிரினங்களின் பாவ விளைவுகளை அனுபவிக்க அவர் ஏன் உங்களை தூண்ட வேண்டும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மா மாதாஜி இது வந்து வெரி வெரி பியூட்டிஃபுல். இது வந்து எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, நாமகிருஷ்ண பிரபு ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் என்ன எடுத்துக்கோ சொல்லிட்டு கடைசி நான் நோ சொல்லிட்டு ஐ திங்க் இனிஷியேஷனுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஜஸ்ட் டேட் அங்கெல்லாம் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபில் ஆயிடுச்சு, எல்லாம் ப்ராசஸ் ஆயிட்டு ஸ்ட்ரீம்லைன் ஆயிடுச்சு, அவங்க இன்டர்வியூ எல்லாம் ஆயிட்டு சாப்பா அடிக்கிற டைம் இதேச்சியா எனக்கு வந்து தோணுச்சு சரி ஓகே அப்படின்னு.
ஆக்சுவலி ஐ டோன்ட் ஈவன் திங்க் 1 வீக் 4 டேஸ் நினைக்கிறேன். 4 நாள் ஊருக்கு கிளம்ப போறோம். அப்போ வந்து ஏதோ எதாச்சியா மறுபடியும் பிரபு கேட்கறச்சே எனக்கும் தோணுச்சு அந்த நைட்டு. அவரும் கரெக்டா கேட்டாரு. இமீடியட்டா வந்து நான் எஸ் பிரபு ஜஸ்ட் ஒரே ஒரு மைண்ட் பிளாக் தான் இருக்குன்னா என்ன கேளு அப்படின்னாரு. அப்போ வந்து நானு இப்போ ஒருவேளை ஏதோ ஒரு நிர்பந்தம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, நான் சாண்ட் பண்ணலன்னா, பண்ண முடியாத சுச்சுவேஷன் வந்தா, அப்போ வந்து என்ன இருந்தாலும் என் குரு மகாராஜ் அஃபெக்ட் ஆவார்ல. அவர் தான் இல்லம்மா அது எப்பவுமே நெக்ஸ்ட் டே காம்பன்சேட் பண்ணலாம், வி டோன்ட் டெல். மறுபடியும் நல்லா அப்சர்வ் பண்ணுங்க, நாங்க ரொம்ப பப்ளிக்கா சொல்ல மாட்டோம். ஏன்னா அது சொல்ல ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும், எல்லாருமே போஸ்ட்போனிங் டெண்டன்சி வரும். பட் அந்த எக்ஸெப்ஷன் நானு ஒருவேளை எனக்கே ஆட்டிடியூட் சோம்பல் வந்து என்னால் ஒரு நாள் சாண்ட் பண்ணலன்னா, அப்போ சிரிச்சிட்டு சொன்னாரு அது நடக்காது. பட் அப்படி நடந்தாலும் ஒன்னே ஞாபகம் வச்சுக்கோ, கிருஷ்ணர் வந்து மிஷின் இல்ல, ரைட்? கிருஷ்ணர் வந்து பர்சன். எப்போ இந்த ஃபீலிங் உனக்கு வந்துச்சோ நீ எஸ் சொல்லுவ இனிஷியேஷன், எஸ் பிரபு அப்படின்னு. நெக்ஸ்ட் வார்த்தையே நான் சொல்ல. ஏன்னா அவர் என்ன சொன்னானா, ஒரு முடியாத சுச்சுவேஷன் ரைட் இருந்ததால நான் பண்ணலனா அந்த அப்ப வந்து அது பாவம்னு இல்லை இல்லையா, அது வந்து இட்ஸ் லைக் இன்னெபிலிட்டி. அப்போ வந்து என்னோட இது வந்து ஆப்வியஸ்லி குரு மகாராஜை சேராது, நீ தைரியமா இரு அப்படின்றதுக்கு. ஏன்னா கிருஷ்ணர் மிஷின் இல்லை, அதே தான் இங்கேயும் சொல்லிட்டு இருக்காரு. கிருஷ்ணர் வந்து இன்கேப்பபிள் இல்லை இல்லையா? யாரோ பண்ண பாவத்துக்கு எல்லாம் சேர்த்து வச்சு நம்ம சஃபர் பண்றதுக்கு ஏன் அவர் பண்ண போறாரு, ஏன் உன்னை அப்படி பண்றாரு அப்படின்னு இதை ஆச்சரியமான ஒரு கேள்வியா கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மத்தது யார் படிக்கணும்? மாதாஜி. பத்மா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. நீங்க படிங்க. கேட்கல சர்வ பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆ கேக்குதா மாதாஜி? கேக்குது பிரபு, சொல்லுங்க சொல்லுங்க. மாதாஜி, இப்போ இந்த பாவங்களை எல்லாம் வந்து ஆன்மீக குருக்கள் ஏத்துக்கிறாங்கல்ல மாதாஜி, ஏத்துக்கிறதுனால கிருஷ்ணர் அவங்களுக்கு அந்த அந்த துன்பத்தை கொடுக்குறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி பியூட்டிஃபுல். அது வந்து நம்மளுக்கு எக்ஸ்டர்னலி இது வந்து நான் கூட ரொம்ப இது இந்த பாயிண்ட் நான் நினைச்சிருக்கேன். அவங்க ஏன் ஏத்துக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கோசம் ஏத்துக்கிறாரே, ஏன் கொடுக்குறாரே அப்படின்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்டர்னலி அப்படி தோணுது. பட் அவங்க ஆக்சுவலா சஃபர் ஆறாங்களா அப்படின்றது அவங்களதான் போய் கேட்கணும். எதுக்கு நான் சொல்றேன்னா, இதை வந்து நான் கேட்டிருக்கேன் டைரக்டா இல்லை இன்டைரக்டா. நான் வந்து மகாவராஹா பிரபு கிட்ட கேட்டேன், ஜெயபதுகா குரு மகாராஜோட செக்ரட்டரி ரைட், செக்ரட்டரியில அவரோட மெயின் சப்போர்ட். இப்போ ஏன் இதை நான் கேட்கிறேன்னா, நம்ம இவங்கள ஒரு சைடு வைங்க, நம்ம அர்ஜுனர் திரௌபதி எல்லாம் கூட ரொம்ப சஃபர் ஆற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சிச்சு பிரபு. எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. அட்லீஸ்ட் நம்ம திரௌபதி பாயிண்ட் ரொம்ப ஆஃப் வியூல திரௌபதி எல்லாருமே, திரௌபதி பாண்டவர்கள் எல்லாமே, ஸ்பெசிபிக்லி திரௌபதி இன்க்ளூடிங் குந்தி மகாராணி எவ்வளோ. ஆனா குந்தி மகாராணி என்ன சொன்னாங்க, விபட சந்துதா சஸ்வத் தத்ர தத்ர ஜெகத்குரு பவதோ தர்ஷனம் எத்சாத். அப்புனர் நீ பிரச்சனையை குத்துட்டுரு, அப்பதான் எனக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அவங்க இருக்கிற ஃபீலிங்ல அவங்களுக்கு அது கஷ்டமாவே தெரியல. ஜெயபதுகா குரு மகாராஜ் கூட இப்ப நம்ம முன்னாடி வந்து அவர் எனக்கெல்லாம் ஒரு வலி வந்துச்சுன்னா நான் கிளாஸ் எடுக்கணும்னாலே அப்படியே எனக்கு வாய்ஸே வராது, வயிறு வலி, தலைவலி, கால் வலி. அப்படின்னா நான் வந்து இப்படி உசு உசுன்னு காத்துதான் வரும் வாயில. இதுல வேற என்னன்னா, காலெல்லாம் உடஞ்சப்போ பிராக்சர், காலை தூக்கி வச்சுதான் நான் கிளாஸே எடுத்தேன் ரைட். இப்போ இதுவே ஜெயபதுகா குரு மகாராஜ் பாத்தீங்கன்னா அவர் பாஸ்டர் கூட மாறாது, அப்படிதான் இருப்பாரு ரைட். அது ஒன்றும் இல்லாம அவர் வாய்ஸ்ல வந்து அவர் இது இருக்கு இல்லையா, பேராலிசிஸ் இருந்தாலும் கிருஷ்ணா கௌரவ எங்க அம்மாவே கேட்டாங்க எப்படின்னு. ஏன்னா தே டோன்ட் ஃபீல் த சஃபரிங். உடம்பு நம்மளுக்கு வந்து அவங்க சஃபர் ஆறாங்க, ஆனா அவங்க அந்த பெயினோ அந்த இதுவோ அந்த லெவல்ல தே டோன்ட் ஃபீல். ஏன்னா அவங்களுக்கு லார்ஜ்லி இவருன்னு இல்லை, எல்லாருமே வந்து 2 சரீரங்கள் இருக்கு. தேக அப்படின்னா பாடி ரைட். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சாதன தேகா நமக்கு இருக்கு, சித்த தேகான்னு இருக்கும், அதுதான் ஆகும் நம்மளுக்கு. இப்ப நம்ம வைகுண்டம் போன அப்புறம் வில் கெட் சித்த தேவா. பட் இன்வேரியபிளி இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சித்த தேகா தான் டாமினேட் ஆயிட்டு இருக்கு. சாதன தேகான்றது வந்து ரிலேட்டிவ்லி லெஸ். அதனாலதான் இவங்க எக்ஸால்டட் டிவோட்டி எல்லாம் சாதனை பண்ணீங்களா நம்ம கேட்க வேணாம். ஏன்னா தேர் ஆக்சுவலி டீலிங் வித் சித்த தேகா. நம்மளுக்கு அது தெரியாது, ஏன்னா we are not having சித்த தே, we are having, பட் நம்மளுக்கு அது எவிடென்டா இல்லை. நம்மளுக்கு சாதன தேகா டாமினேட்டா இருக்கிறதால நம்ம அதை வச்சு பண்றோம். சோ இவங்க சஃபரிங்ன்றது இஸ் த வே யூ see it. ஆனா அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அது சஃபரிங்கா இருக்காது. மீராபாய் இந்த பகவானை ரைட். பகவானை உணர்ற மாதிரி அவங்க இந்த கஷ்டங்களை உணர மாட்டாங்க. எக்ஸலென்ட், Correct ஆ மாதாஜி? சூப்பர், அப்சல்யூட்லி. பகவானை உணர்ந்த மாதிரி கஷ்டங்களை உணர மாட்டாங்க அப்படின்றதா பர்ஃபெக்ட். இன்னைக்கு நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். சாண்டிங் கூட எடுங்க, ஃபர்ஸ்ட் டே சாண்ட் பண்றச்சு யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்க, நான் 2 கை தூக்குவேன். அப்படியே 108 ரவுண்ட் பண்றதுக்குள்ள நான் நடுவுல 2 தடவை தண்ணியை குடிச்சு 5 நிமிஷம், அந்த 5 நிமிஷத்துக்கு பண்ண டிராமா. நான் என்னையதான் டிராமா, நான் வெளியில இல்லை, நான் எனக்கே நான் நினைச்சேன்னா இது ஏன் அது கஷ்டம். ஏன்னா எனிதிங் இன் த மோட் ஆஃப் குட்னஸ் இஸ் டிஃபிகல்ட் அட் த பிகினிங். இப்போ வந்து அது ரொம்ப ஈஸியா வரும். கரெக்டா இல்லையா? எல்லாருக்குமே இது அப்ளிகபிள், சிலருக்கு இல்லாம இருக்கலாம், பட் பெரும்பாலும் நிறைய பேர் நான் சொல்றது ஒத்துப்பீங்க. கரெக்டா?
உண்மைதான் Yes, மாதாஜி, correct, உண்மைதான் மாதாஜி. மாதாஜி. ஆனா முதல்லாம் ஆரம்பத்துல 2 தடவை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம் மாதாஜி. ஆனா இப்ப எல்லாம் ஒரு நாளைக்கு 20 டைம்ஸ் செஞ்சாலுமே கூட அதோட இது இன்னும் செய்யணும்னு தான் தோணுது மாதாஜி. என்ன அதே மாதிரி வேலை இருந்தாலும் மாதாஜி நம்மளுக்கு ஆண்டவன் கிட்ட பகவானே எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கே போறோம், எனக்கு என்னால முடியல, அதனால கண்டிப்பா எனக்கு செய்யறதுக்கு நேரத்தை ஒதுக்கி கொடு, கண்டிப்பா எந்நேரமானாலும் செய்யணும்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட சொன்னோம்னா அந்த பகவான் ஏதாவது ஒரு விதத்துல நம்மளுக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுக்குறாரு மாதாஜி. அது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, மாதாஜி. வெரி நைஸ். அதே மாதிரி பிரபு நீங்க கேட்ட இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இங்க கனெக்ட் பண்ணணும்னு, ஸ்லோகா வந்து ஒன் செகண்ட் பிரபு, ஸ்லோகா வந்து ஏன் மெமரைஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து டக்குன்னு வந்து எந்த லோகத்துல வந்து நீங்க கேக்குறீங்க இல்லையா, இப்ப வந்து எந்த இதுல ஃபார் எக்ஸாம்பிள் எந்த யுகத்துல வந்து என்ன தர்மா அப்படின்னு கேட்டோம் வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன கேள்வி டக்குன்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிற சான்ஸ் இருக்கு. ஜென்ரலா சொல்றேன், இப்ப நானே கேக்குறேன், ஓகே டக்குன்னு கலாவதி மாதாஜி 4 யுகாகள் இருக்குல்ல, எந்த யுகால எந்த தர்மா? இது திரேதாயுகால யஜ்ஞம், ஹரே கிருஷ்ணா. துவாபர யுகால புஷ்ப மாதாஜி வெயிட் பண்ணுங்க, கலாவதி மாதாஜி உண்டி ஓகே ஓகே. கம்ப்ளீட் பண்ணுங்க கலாவதி மாதாஜி. துவாபர யுக யஜ்ஞம், தபம், இது தானம், அடுத்தது சங்கீர்த்தன யஜ்ஞம். தேங்க்யூ சோ மச். இதுல வந்து பாதி வந்து தப்பா சொல்லிட்டாங்க, உங்களுக்கு புரியுதுங்களா மாதாஜி? பிரபு ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சர்வ பிரபு 5 வருஷமா படிச்சிட்டு இருக்காங்க, ஆனா தப்பாக சான்ஸ் இருக்கு, ரைட்? ஏன்னா மெமரியோட பாயிண்ட் வந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான், ஷீஸ் டிபெண்டன்ட், மெமரியை ஒண்டி. உங்களுக்கு புரியுதுங்களா? மெமரியை ஒண்டி டிபெண்ட் ஆயிட்டு பேசிட்டு இருக்காங்க இப்போ. அதனால வந்து இட் கேன் ஃபால்ட். இப்போ நீங்க சொல்வீங்க மாதாஜி அது வந்து கலாபதி மாதாஜிக்கு, புஷ்ப மாதாஜி தப்பா சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் த பாயிண்ட் வந்து இவங்களா புஷ்ப மாதாஜி வேற ஏதாவது கேட்டனா அங்கேயும் மிஸ் ஆகலாம். இன்டெலிஜென்ஸ் அண்ட் மெமரி லெவல் கேன் சேஞ்ச், பட் ஒன்று வந்து மாறவே மாறாது, என்னன்னா லவ் ஜென்ரலா. சோ இப்ப பாருங்களேன், கிருதே அத்தியாயத்தை விஷ்ணு திரேதாயத்ய தோமகை துவாபரே பரிச்சார்யாயாம் கலோய ஹரி கீர்த்தனாத், இப்படி வந்துச்சு வச்சுக்கோங்களேன். இதுல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையோட மீனிங் எனக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையான்றது பக்கத்து வைங்க, பட் அந்த நேச்சுரலி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண மிஸ்ஸே ஆகாது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம அந்த வேர்டை மக் பண்ணல, நம்ம அந்த ராகத்தை எது வேணா லவ் பண்ணலாம். சிலருக்கு மீனிங் லவ் பண்ணலாம், சிலர் வந்து அந்த ஸ்லோகாவோட மீட்டரை லவ் பண்ணலாம், சிலர் வந்து இப்ப கர்நாடிக் மியூசிக் யாராவது இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜிக்கு, அவங்களுக்கு வந்து அந்த மியூசிக்கல் ஸ்டைல் லவ் பண்ணலாம். எனக்கு அது இல்லை. ஸோ நான் மியூசிக்கை நான் லவ் பண்ண மாட்டேன், ஏன்னா வந்து மீனிங்கையும் லவ் பண்ணுவேன், ரைட்? இப்போ எனக்கு தெரிஞ்சு புஷ்பா மாதாஜி அவங்க எல்லாம் மோஸ்ட்லி அந்த மீட்டர், விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் மீட்டர் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. மாதாஜி இந்த மெட்டு நல்லா இருக்கு, சோ அந்த மீட்டர் வச்சு போறோம். சோ ஏதாவது ஒண்ணு ஒருத்தங்களுக்கு பிடிக்கும், எனி ஒன் ஆர் ஆல் த்ரீ, அதுல வந்துச்சுன்னா we will never forget, ரைட்? இப்போ கிருதாய தியாயத்தை விஷ்ணு, ரைட்? தியானம் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கிருத்தை ஸ்டார்ட் பண்றதே சத்தியுகம், ரைட்? திரேதாய யஜதோ மகை, ரைட்? சாக்ரிஃபைசஸ், ரைட்? என்ன சாக்ரிஃபைஸ், ரைட்? துவாபரே பரிச்சார்யாயம் கலோய ஹரி கீர்த்தனாத், ஹரி கீர்த்தனாத். சோ இது ஒன்னு கிளியரா சிக்னிபிகண்டா இருக்கு. இப்போ வந்து ஏன் சொல்றேன்னா, இந்த ஃப்ளோ வந்து நம்மளுக்கு வந்து மெமரி வந்து பிகம் ஸ்மார்ட்டர் when we are doing ஸ்லோகாஸ். அதனால காலையில உங்களுக்கு போட்டு காலையில ரொம்ப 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 எடுக்கிறேன்னா, நாட் பிகாஸ் நீங்க எல்லாம் ஸ்லோகா பர்ஃபெக்ஷனிஸ்ட் ஆகணும்னு, பிகாஸ் தட் லவ் ஃபார் ஸ்லோகா வந்துச்சுன்னா லவ் ஃபார் த கான்செப்ட் வந்துடும். கான்செப்ட் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு இடத்துல ஈடுபாடு வரும். இப்போ வந்து நாளைக்கு பிரச்சனை வந்துச்சு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மெமரி ஒர்க் ஆகுது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு வச்சுக்கோங்க பிரபு, டெஃபினட்டா வந்து மெமரி ஒர்க் ஆகுது. எல்லாருக்குமே அப்ளிகபிள், ரைட்? பஞ்சராத்திரிக விதி பண்ணாலே ஒர்க் ஆகுது. அப்போ ஸ்லோகா உங்களுக்கு வரும். ஐயோ இவன் இப்படி திட்டுறானே, சர்வ தர்மாம் பரி தியாக, இவ்வளவு வேலை செய்யறமே, நமக்கு இதை வந்து அவர் ஹெல்ப்பே, அவன் வந்து இவ்வளோ வேலை செய்யறேன் ஆனா எனக்கு ரிசல்ட் வரலையே, எனக்கு பயன்வில்லை, கர்மயா அதிகாரஸ்தேமா பலிஷ், அது டக்குன்னு உங்களுக்கு நான் வரும். ஃபுல்லா ஸ்லோகம் தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு லைனாவது வரும். ஓகே, அந்த டைம் மைண்ட் ஒர்க் ஆகாது, ஹார்ட் ஒர்க் ஆகும். அந்த ஹார்ட் வந்து ஸ்லோகாவில தான் கேப்சர் பண்ண முடியும். மைண்ட் வந்து எவ்வளவுதான் புக்ஸ் படிச்சா மைண்ட் லெவலுக்கு போகும், சோல் லெவலுக்கு ரெண்டுமே போகும். பட் நம்ம இப்போ படிச்சோமே சாதன தேயா வச்சிருக்கிறதால I want to activate that heart for the shloka. Clear-ஆ பிரபு? சான்ஸ்கிரிட் வேர்டா இருந்தாலும் மெமரி வரும்னு சொல்றீங்களா மாதாஜி? கண்டிப்பா பிரபு. சான்ஸ்கிரிட் நீங்க என்ன விஜயகுமாரி மாதாஜி எல்லாம் எக்ஸாம்பிள் எடுங்க, நீங்க பத்மா பிரேமா மாதாஜி எல்லாம் எடுக்காதீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டே நீங்க பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ரிவைண்ட் பண்ணி மாதாஜி நீங்க ஏன் மாதாஜி டீச்சரா வந்தீங்கன்னு கேட்பீங்க. இப்போ 2 இப்படிதான் படிப்பேன், 2 மீ
யான் ட்ரா இப்படிதான் பேசணும் ஃபர்ஸ்ட் டே. விஜயகுமாரி மாதாஜியும் என்ன மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, ரைட்? இவங்க எல்லாம் கொஞ்சம், மல்லிகா மாதாஜி ஸ்லைட்லி பெட்டர், தாரணிஸ்ரீ மாதாஜியும் அதே மாதிரி தான். சோ எதுக்கு கேக்குறேன்னா, நாங்கெல்லாம் இப்படி வருதுன்னா அதுக்கு ரீசன் என்ன? அந்த ஸ்லோகாவோட அந்த லைக்கிங் ஃபார் ஸ்லோகா சான்ஸ்கிரிட்டா இருந்தாலும் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம கஷ்டப்படுவோம், என்டர் பண்ணிட்டோம்னா மாதாஜி உங்களுடைய மோட்டிவேஷன் தான் மாதாஜி எனக்கெல்லாம். ஸ்டில் அந்த மோட்டிவேஷன் நான் இருந்தா கூட, இவங்க சொன்ன மோட்டிவேஷன் என்ன தெரியுமா? நான் அவங்களை மோட்டிவேட் பண்றேன்றதுல, மாதாஜி நீங்க பேக்கு மாதிரி ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, நீங்களே சொல்றச்சே நான் என்ன மூலைக்கு நானும் பிக்கப் பண்ணிக்கலாம்ன்ற மோட்டிவேஷன் தான் பாதி பேருக்கு வந்திருக்கும், நிஜமா சொன்னா. ஆனா இப்போ வந்து உண்மையா சொன்னா அந்த மோட்டிவேஷன்ல நீங்க போங்க. இப்போ ஆல்ரெடி 5 இயர்ஸ் இருக்கிறவங்களை நீங்க பாக்குறீங்க, இப்போ நீங்க ஒரு 5 மந்த்ஸா இருக்கீங்களா பிரபு? எஸ் மாதாஜி. 5 மந்த்ஸ்ல நீங்க வந்த லெவலுக்கு நாங்க வரல. ஐ கேன் டெல் யூ ஃபார் ஷூர், அட்லீஸ்ட் நான் வரல. சோ தைரியமா என்டர் பண்ணுங்க. நீங்க 5 இயர் அப்புறம் யூ வில் பி லைக் ஸ்காலர். ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் சோ மோட்டிவேட் பண்றீங்க மாதாஜி. எல்லாரையும் இப்படிதான் மோட்டிவேட் பண்றீங்க. இல்ல பிரபு, நிஜமா உண்மையா சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி ஒரு எப்பவுமே சின்ன வந்து ஆன்மீக டவுட் குருக்களுக்கு கேளுங்க வந்து மாதாஜி, நீங்க ஸ்டாப் பண்ணிடலாம் ஸ்கிரீன் ஷேரிங். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எப்பவுமே நம்முடைய நிறைகளை வந்து வெளியில எடுத்துட்டு வந்துருவாங்க. எப்படி ஆனாலுமே தேங்க்யூ. மாதாஜி வந்து நம்மள வந்து என்கரேஜ் பண்ணியே மாதாஜி வந்து நம்மள வந்து அந்த இதுல கண்டிப்பா யாரையானாலும் எடுத்துட்டு வந்துருவாங்க எப்பவுமே. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபு சொல்லுங்க பிரபு. மாதாஜி, ஆன்மீக குருக்களுக்கு வந்து நம்மளோட பாவங்கள் வந்து கிரெடிட் ஆகிறது மாதிரி நம்ம செய்யற நல்ல விஷயங்கள் அவருக்கு ஏதாவது ஒரு வகையில பெனிஃபிட் ஆகுமா மாதாஜி? தட் மீன்ஸ் கரெக்டா இருந்து நம்ம ஃபாலோ பண்ண ஏதாவது அவருக்கு இப்போ கிரெடிட் ஆகுமா? ஐயோ, உங்க ஒய்ஃபுக்கே பெனிஃபிட் ஆகும் பிரபு. நீங்க பண்ற எல்லா நல்ல விஷயங்கள்ல பாதி நல்ல விஷயங்கள் 50% இல்ல 50% கிரெடிட்னா உங்ககிட்ட இருந்து போயிடும் நான் சொல்லல, புரியுதா? அதாவது உங்களுக்கு 100% இருக்கும் நீங்க பண்ற நல்லது. 50% வந்து ஷேடோ கிரெடிட் சொல்லுவோம் இல்லையா பிசினஸ்ல எல்லாம், அந்த ஷேடோ கிரெடிட் வந்து உங்க ஒய்ஃப்க்கு போகும். ஷேடோ கிரெடிட்னா நீங்க பண்ற புண்ணியங்கள் 100 இருந்துச்சுன்னா 100 மார்க்ல 100 உங்களுக்கு 100 மார்க்ல 80 மார்க்ஸ் வந்தா 40 மார்க்ஸ் அவங்களுக்கும் சேரும். உங்களுக்கு 80 வரும், அவங்களுக்கு 40. சோ பகவான் பூர்ணமானவர்ங்கிற மாதிரி பகவான்கிட்ட இருந்து வெளியில வந்தாலும் அந்த சக்திகள் பகவான் கிட்ட இருக்கு, அது மாதிரியா மாதாஜி? அஃப்கோர்ஸ். சோ இது வந்து பை டிஃபால்ட் வந்து ஹஸ்பண்டோட 50% கிரெடிட்ஸ் கோஸ் டு த வைஃப். அதே மாதிரி வைஃபோட 50% பாவங்கள் கம்ஸ் டு த ஹஸ்பண்ட். ஓகே, ஏன் இதுதான் கஷ்டம். கஷ்டம் இல்ல? ஏன்னா இட்ஸ் டியூட்டி ஆஃப் த ஹஸ்பண்ட் டு மேக் ஷுர் தட் த வைஃப் டஸ் நாட் மேக் மிஸ்டேக். எல்லாம் பெருசா சொல்றல, ஏன் வைஃப் ஃப்ரீடம் வேணும்? ஃப்ரீடம் இல்ல, பாவம் அவர் எடுக்கிறச்சே அவரும் கொஸ்டின் பண்ணுவாருன்னா கரெக்டா சொல்றேன். அதுக்குன்னு அவர் வந்து ஏன் நீ வந்து சாயங்காலம் வந்து கோயிலுக்கு, பொண்ணோட கோயிலுக்கு போயிட்டு வந்த, பையனோட கோயிலுக்கு போயிட்டு வந்தன்ற கேள்வி இல்ல. தப்பான பாதையில போறச்சே அதை புரிஞ்சுக்கோங்க. கொஸ்டின் பண்றேன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பிரபுக்கள் எல்லாம் மாதாஜிகள் எல்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணாதீங்கன்ற கொஸ்டின் இல்ல. கொஸ்டின் பண்றேன்றது தப்பு செயல்ல போறதை சரி பண்ணணும். அவங்க சரியா போற பாதையில தப்பு பண்ணா அந்த ஹஸ்பண்ட கூட தூக்கி போடலாம். இதுதான் சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு, ரைட்? ஹஸ்பண்ட் வைஃப் 2 பேருக்குமே அப்ளிகபிள். இது ஒண்ணு, சரிங்களா? இப்போ இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தூக்கி போட்டுருவாங்க மாதாஜி. தப்பா போனா கூட சம்டைம் தூக்கி போட்டுருவாங்க இந்த காலத்துல. அது கரெக்டா சொன்னாங்க. இப்ப அதனாலதான் எல்லாரும் அடக்கி வாச வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம ஃபாலோ பண்றது போத் பஞ்சராத்திரிக விதியா பாகவத விதியா? பாகவத பாகவத விதி. விதி தெரியாது. தெரியல மாதாஜி. நம்ம ஃபாலோ பண்றது 2 விதியுமே. நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும்? 2மே பண்ணணும். பஞ்சராத்திரிக பாகவத விதிகள்ல வந்து என்னன்னா கிருஷ்ணரை பத்தி தெரியறது, ஸ்ரீமத் பாகவதம் சாண்டிங் எல்லாம் வந்து பாகவத விதியில வரும். ஓகே, சாண்டிங் வில் கம் இன் போத். பஞ்சராத்திரிக விதியும் ஃபாலோ பண்ணணும், ஏன்னா நம்ம இனிஷியல் வைதி சாதனையில இருக்கோம். சோ வி வில் ஃபாலோ போத். பஞ்சராத்திரிக விதி மல்லிகா மாதாஜி சொன்ன மாதிரி எலாபரேட்டா பண்ண முடியாது நம்மளால கோயில். ஆனாலும் நம்ம பஞ்சராத்திரிக விதி என்னன்னா, நான் குளிக்காம நான் கிளாஸ் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. எடுக்கலாம் பாகவத விதி. நான் வந்து ஒரு சுடுகாடுக்கு போய் நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது மாதாஜி. குளிச்சுட்டு தான் எடுக்கணும் மாதாஜி. எடுக்கலாம். கிளாஸ் பொறுத்த வரைக்கும் நான் சுடுகாடுல இருந்தும் நான் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. ஓகே, அதனாலதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். திஸ் இஸ் கால்ட் பாகவத விதி. நான் பகவத்கீதாவை ஸ்லோகாவை வந்து நான் வந்து ஒரு டெட் பாடி பக்கத்துல சொல்லலாமா? நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்க, நான் ரோட்ல எடுத்திருக்கேன்னு. இப்ப வந்து மாதாஜி முடியாது அப்படின்னா என்ன? நான் ரோட்ல எடுத்திருக்கேனா இல்லையா? எவ்வளவு தடவை கிளாஸ் டாபிக் சொல்றேன். கூவ பக்கத்துல எடுத்திருக்கேனா?
கூவம் பக்கத்துல ஒரு தடவை எடுத்திருக்கேன். நீங்க தான் சொன்னீங்க மாதாஜி கூவம் இருக்கு. லைவ்ல ஸ்டாப் ஆச்சா? பிரபு ஏதாவது திட்டினாரா? இல்ல. அதனால பாகவத விதிப்படி there is no restriction. ஆனா அர்ச்ச விக்கிரனோ இல்ல எந்த விஷயமான பஞ்சராத்திரிகா ப்ராசஸ்னா கோயில பண்ற ப்ராசஸ் ஒண்டி இல்ல. நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எல்லா ப்ராசஸ். எக்ஸாம்பிள் குளிச்சுட்டு தான் நான் பூஜை பண்ணணும். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆமாங்க. ஆண்டவனுக்கு என்ன செய்தாலும் குளிச்சுட்டு செய்யணும். குளிச்சுட்டு தான் அதே மாதிரி பிரசாதமும் பண்ணணும். பிரசாதமும் ஆமா. சோ பேசிக்கலி எல்லாமே அந்த செட். அதே மாதிரி நான் வந்து குளிச்சுட்டு தான் ஆக்சுவலா ஹானர் கூட பண்ணணும் பிரசாதம். ஓகே. ரெண்டாவது வந்து கோயில் போறது. எல்லாருக்குமே சிம்பிளா சொல்றேன், புரியும். கோயிலுக்கு வந்து நான் குளிக்காம போலாமா? போகக்கூடாது. போகக்கூடாது. ரைட். சோ பேசிக்கலி காலையில பாகவத் ஸ்லோகம் படிக்கிறதே குளிச்சுட்டு வந்து சொல்றது நல்லதுங்க மாதாஜி. இல்ல நான்லாம் அப்படிதான் இல்ல இதுதான் கன்ஃபியூஸ் பண்ணாதீங்கன்னு நான் தானிஸ்ரீ மாதாஜி கிட்ட கூட இதான் சொல்லுவேன். இது நல்லது அது நல்லதுன்ற உங்களோட பர்சனல் ஃபீலிங் இங்க கொண்டு வரக்கூடாது. இதே தான் தானிஸ்ரீ மேம் என்கிட்ட கேட்டாங்க. நீ காலையில ஃபிளைட் 2 மணிக்கு இருந்தா கூட குளிச்சுட்டு தானே நீ போவ. அது பர்சனல் பிலீஃப். அதை எடுத்துட்டு வரக்கூடாது. நல்லது கெட்டதுன்றதுல பாகவத விதிப்படி பாகவத விதி இஸ் ஹேவிங் அ டிஃபரெண்ட் ரூல். அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எப்படி வேணா பண்ணிக்கலாம். அதாவது நம்ம குளிச்சுட்டும் பண்ணலாம். ஆனா குளிக்கணும்ன்றது மேண்டேட்டரி இல்லை. ஓகே. இதை நான் ஸ்பெசிபிக்கா சொல்றேன். மார்னிங் எந்திரிச்ச உடனே சாண்டிங் பண்ற பவர் குளிச்சிட்டு வந்து பண்றதால டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. எந்திரிச்ச உடனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லணும். அட்லீஸ்ட் நீங்க படிங்கன்னு சொல்றாங்க. குளிச்சுட்டு வந்தா நேரம் ஆகும் மாதாஜி. இது இப்படி பிரேமா மாதாஜி சொல்றதா கரெக்ட். இப்போ நான் குளிக்கரிச்சிட்டு வந்து பண்றதுல நான் குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுன்னு யாராவது நோட் பண்ணுங்க. அவ்வளவு நேரம் நான் சாண்டிங் பண்ணாம இருப்பேனா? நான் சாண்டிங் பீட்ல சொல்ல வாயை திறந்து சொல்லிட்டு இருக்கணும். சோ எதுக்கு சாரி விஜயகுமாரி மாதாஜி, எதுக்கு நான் இதை ரொம்ப கண்டிக்கிறேன்னா, இந்த தாட்ல நம்ம ரொம்ப இறங்குறோம். கரெக்டா என்ன பண்ணணும்ன்ற ப்ராசஸ ஃபாலோ பண்ணணும். பண்றது ஓகே. நம்ம குளிச்சுட்டு வர்றது நம்ம கம்ஃபர்டபுள்னா பண்றதுல தப்பு இல்லை. ஆனா கிளாஸ்ன்னு எடுக்கிறச்சே இப்ப வந்து மல்லிகா மாதாஜி கிளாஸ் எடுத்தாலோ இல்ல நான் எடுத்தாலோ யார் எடுத்தாலும் விதிப்படி என்ன பண்ணணுமோ அதுதான் சொல்லணும். நம்ம பர்சனல் பிலீஃப கொண்டு வரக்கூடாது. இதுல வந்து பலியானவங்க விஜயகுமாரி மாதாஜி தான். இனிஷியேஷன் ஃபேமிலி மொத்தம் பெர்மிஷன் கேட்கணும்னு உங்களுக்கு ஆச்சு இல்லையா? சாரி பிரபு. குளிச்சிட்டு வந்துருவோம், கிளாஸ் போய்டும் நினைக்கிறேன். வெரி நைஸ் ஆன்சர். குளிச்சிட்டு வரதுக்குள்ள கிளாஸ் போயிடும். ரைட். இதுவும் சான்ஸ் இருக்கு. குளிச்சுட்டு வந்துட்டு கிளாஸ் போயிடும் அப்படின்னு. ரைட். சோ இதெல்லாம் இவ்வளோ பிரபு ஹாஸ்பிட்டல்ல இருக்கச்சே வந்து நான் அட்டென்ட் பண்ணிருக்கேன் கிளாஸ். ரைட். அப்போ நான் காலே நீட்டிட்டு அட்டென்ட் பண்ணக்கூடாது இல்ல பிரபு? கிளாஸே எடுக்கக்கூடாது. நான் கால் நீட்டி நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். நீங்க சொல்றீங்க பாகவத விதிப்படி அது தப்பு. ஆக்சுவலி பஞ்சராத்திர விதிப்படி கூட அது தப்பாகாது. ஏன்னா பிசிக்கல் சேலஞ்ச்ல வரும். பட் நான் வந்து சாண்டிங் கூட ரொம்ப முடியாதப்ப நம்ம ஐசியூ வார்டுல இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஐசியூ வார்டுல இருக்கும்போது கூட நான் சொல்லலாம் இல்லையா? நான் படுத்துதானே இருக்கேன். நீங்க சொல்லலாம். படுத்துட்டு நீங்க நல்லா இருக்கச்சே கூட சொல்லலாம். ஆனா அந்த டைம் பண்றது வந்து என்ன ஆகும்னா எக்ஸெப்ஷன். இப்போ படுத்துட்டு நான் பண்ண சோம்பல்னாலனா தாமசிக்க சாண்டிங் ஆகும். பட் பண்ணலாம். ஸ்டில் யூ கேன் டு. அல்டிமேட் சொல்லணும். ஞாபகம் பாத்ரூம் போறச்சே சாண்டிங் சொல்லாம சொல்லக்கூடாதா? சொல்லலாம். ஒன்னே ஒண்ணு என்னன்னா துளசி பீடு எடுத்துட்டு பாத்ரூம் போக கூடாது. அதுதான் கண்டிஷன். ஜபமாலை துளசி பீடு எடுத்துட்டு ஜபமாலை எடுத்துட்டு போக கூடாது. பிரபு வேற ஏதோ பிரபு யாரோ பேச வந்தாங்க. என்ன பிரபு? அதாவது ஆட்டோமேட்டிக்கா பாத்ரூம் குளிக்க போனா கூட எந்திரிச்ச உடனே எங்க அவங்க பாத்ரூம் கிருஷ்ணன் தான் மாதாஜி வருது. வாயில எடுத்த உடனே அதான் வருது மாதாஜி. உண்மையாவே பாத்ரூம் போனா கூட ஹரே கிருஷ்ணான்னு வரையில நாராயணான்னு வந்துரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. ஹரி போல் ஹரி போல். வேற யாராவது ஏதாவது சொல்றீங்களா? எப்பவுமே ஒண்ணு கிளாஸ்ல எடுக்கச்சே பர்சனல் பிலீஃப்ஸ் வந்து கொண்டு வரவே கூடாது. நம்ம பர்சனலா என்ன பண்றோம்ன்றது எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கலாம். பர்சனல் ரியலைசேஷன் ஷேர் பண்ணலாம். விஜயகுமாரி மாதாஜி சொன்னது 100% கரெக்ட். நம்ம இன்னும் நல்லா இருப்போம். எதுக்குன்னா சிலர் வந்து இப்ப என்ன எடுத்தீங்கன்னா காலையில 3 மணிக்கு எந்திரிச்சா கூட எனக்கு தூக்கம் சொக்காது. ஓகே. ஆனா இதுவே 9 மணிக்கு நான் என்ன கேட்டீங்கன்னா நான் 9 மணிக்கு மறுபடியும் இன்னொருத்தர குளிக்கணும். கிளாஸ் எடுக்கிறச்சே நான் வந்து இந்த 9 மணி கிளாஸ் ராமனிஷ்ட பிரபு எடுக்க சொல்லுவாரு. அப்படி கண்ணெல்லாம் அப்படி இப்படி வச்சுட்டு தான் நான் எடுப்பேன். எனக்கு அவ்வளவு சொக்கும். ரைட். எதுக்கு சொல்றேன்னா சிலருக்கு உல்டா ஆகும். சிலருக்கு காலையில சொக்கும். அவங்க வந்து அவங்க பாடிக்கு தகுந்த மாதிரி காலையில போய் குளிச்சாதான் அவங்களால சாண்டிங் பண்ண முடியும். அதையும் ஃபாலோ பண்ணிக்கணும். நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் இல்லைன்னா ஸ்பெசிபிக் டு தட் வி ஹேவ் டு டு. ஆனா ஓவரால் பாகவத விதிப்படி ஐசியூல நம்ம இருந்தான்ல யாராவது ஐசியூல இருந்தா கூட நம்ம சாண்ட் பண்ணலாம். ஜபமாலை எடுத்துன்னு போயும் சாண்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது குளிக்கிறது வந்து உடலை தூய்மைப்படுத்துறது தான் மாதாஜி. எது பிரபு? குளிக்கிறது வந்து உடலை தூய்மைப்படுத்திக்கிறது தான். தியானம் வந்து நம்ம சாண்டிங் எல்லாமே வந்து மனசு தூய்மையா இருந்தா போதும். மன தூய்மையோட நம்ம இந்த மன தூய்மையோட இறை வழிபாட மேற்கொள்ளும் பொழுது அதுல எந்த தப்பும் கிடையாது.
குளிக்கிறதுங்கிறது வந்து குளிக்கிற கண்டிஷன் வந்து கிடையாது. குளிக்கிறதுங்கிறது உடலை தூய்மைப்படுத்துகிறது தான் அது. கரெக்ட். சோ பிரபு சொன்னது கரெக்ட். இப்போ நம்ம வைதி சாதனை பக்தியில இருந்து ராகானுகா போறோம். மாதாஜி சந்தியாவந்தனம் பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் டிராவல் எல்லாம் பண்ணும்போது எல்லாம் பண்றாங்க. எப்படி பண்றாங்க? குளிச்சுட்டா பண்றாங்க இல்ல, ஆனா டயத்துக்கு பண்ணி ஆகணும். அந்த டைம் ஸ்கிப் ஆக கூடாது. அது மாதிரி அது அந்த சந்தியாவந்தனங்கிறது ஆமா. அதனால அந்த மாதிரி எப்ப வேணாலும் பண்ணுவாங்க, காலையில பண்ணுவாங்க. வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. சித்ரா மாதாஜி, குட் பாயிண்ட். எங்க பிரபுஜி எல்லாம் ட்ரெயின்ல போகும்போதோ அல்லது பஸ்ல போகும்போதோ செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த சம்தாதானம் கூட செய்வாங்க. நித்திய கர்மங்கள் நைமதிக கர்மங்கள்ல வரும் இதெல்லாம். இட் வில் நாட் கம் அண்டர் பாகவத விதி. அதான் நான் சொல்றேன். பாகவத விதியும் இதுவும் வேற வேற. கர்மான்னு சொல்லுவோம் இல்லையா, நித்திய கர்மால வர்றது வந்து டெய்லி பண்ற சில ப்ராசஸஸ் மாதிரி. நித்திய கர்மா நைமித்திக கர்மால இந்த ரெண்டு வரும். இது வந்து இதுல வராது, பாகவத விதியில வராது. எப்படி இருந்தாலும் அது பண்ற ஐடியா நீங்க சொன்னது கரெக்ட். பட் இட் பாகவத விதி ஸ்ட்ரிக்டா சொல்றோம். நம்ம வந்து வைதி சாதன பக்தியில இருந்து ராகானுகா பக்திக்கு போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கொஞ்சம் மெர்சி டிசெண்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். அப்போ நம்மளுக்கு ஏன் 24/7 சாண்டிங் வரல? ஏதோ ஒன்னு ஸ்டாப் பண்றது. கரெக்டா? அது என்ன அப்படின்னு திங்க் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு நம்ம ஆல்ரெடி ராகா அனுகா ஓட பிளெஸிங் வந்துச்சுன்னா நம்ம ராகானுகா மாதிரி பண்ணணும். ராகாத்மிகா பக்தி வந்துச்சுன்னா வந்திருக்கு பிளெஸிங். அப்ப ஏன் நம்மளுக்கு ஒர்க் ஆகல அந்த மாதிரி அப்படின்னு நாளைக்கு திங்க் பண்ணிட்டு பேப்பர்ல எழுதிட்டு வாங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ்